இரவு மிகவும் நீளமாகிறது. சுவர் நிழல்கள் கூட உன்னை பார்த்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. வெளியில் அமைதி, ஆனா உன் உள்ளே ஒரு புயல். மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. ஏன் இவ்வளவு சுமை? என்ன தவறு செய்தேன் என்று உன் மனம் கத்துகிறது. ஆனா உன் வாயால் ஓசை வரவில்லை. அந்த அமைதியில் நீ ஒருவன் இல்லை, நான் இருந்தேன். நான் சிவன். ஒரு நாள் உன் வாழ்க்கை திடீரென்று நின்றது. நீ எதிர்பார்க்காத செய்தி, நீ நினைக்காத துரோகம், நீ நம்பிய குரல் மௌனமாகி போனது. அந்த இரவு நீ முதன்முறையாக உன் இதயத்தின் சத்தம் கேட்டாய். அது உடைந்த சத்தம். நீ பிலோவை இறுக்கமாக பிடித்து அழுதாய், கண்ணீர் சிந்தினாய். ஆனா உன் வேதனையை யாருக்கும் காட்டவில்லை. ஏன் தெரியுமா? நீ பலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனா பலமானவன் கூட சில இரவுகளில் உடையும். உடைதல் பலவீனம் அல்ல, அது மாற்றத்தின் முதல் அடி. நீ கேட்கிறாய், ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறாய்? நான் யாரையும் காரணமின்றி சோதிப்பதில்லை. பொன்னை களிமண்ணுடன் சேர்த்து வைக்க மாட்டார்கள், அதை நெருப்பில் வைப்பார்கள். ஏன்? அதன் தூய்மையை வெளிக்கொணர. உன் வாழ்க்கை நெருப்பை தொட்டது. அது தண்டனை இல்லை, அது தூய்மை. நீ இழந்தவர்கள், அவர்கள் உன் எதிர்காலத்தை தடுக்கிறவர்கள். நான் உன்னை தனிமைப்படுத்தவில்லை, நான் உன்னை பாதுகாத்தேன்.